சாயி ராமாயணம் அத்தியாயம் 51 3 பக்தர்களின் விருத்தாந்தம். பாலாராமின் அஷ்டபாபாவ நிலையை பார்த்த சாயி களிப்புற்றார். பொதுவாக பேச ஆரம்பித்தார். பிரேமையுடன் உபதேச மொழிகளை சொன்னார். வளர்பிறை சந்திரனின் கலையைப் போன்று என்னை வழிபட்டு தம்முடைய மனோதர்மத்தை என்னிடம் முழுமையாக ஒப்படைத்தவர் பெரும் பேறு பெற்றவர் என்பதை அறிவீர்களாக. திடமான விசுவாசத்தை மனதில் தரித்து எவர் தம்முடைய குருவை வழிபடுகிறாரோ அவருக்கு இறைவன் எக்காலமும் கடன்பட்டவன். அவரை யாரும் கேடு செய்ய முடியாது. எவர் ஹரிகுரு வழிபாட்டில் விருப்பம் கொண்டு அரை நிமிடத்தையும் வீணாக்க மாட்டாரோ அவருக்கு குரு எல்லையற்ற ஆனந்தத்தை அளிப்பார். பிறவிக் கடலை தாண்டி அழைத்து செல்வார். இந்த வசனத்தை கேட்ட எல்லாருடைய விழிகளிலும் ஆனந்த கண்ணீர் பெருகியது. சித்தம் மகிழ்ந்தது. அந்த கரணம் நட்பாதை கண்டது. பின்னர் சாயியின் உபதேசமாகிய மாலைகளை தரித்தவர்களாக அவர்கள் வந்தனம் செய்தனர். ஏற்கனவே பக்தியின் காரணமாக உணர்ச்சி வசப்பட்டிருந்த அவர்கள் அனைவரையும் சாயியின் திருவாய்மொழி ஆனந்தமயமாக்கியது. இவ்வாறாக பிறகு அவர்கள் வாடாவுக்கு திரும்பி வந்து உணவு உண்டபின் சிறிது நேரம் ஓய்வெடுத்தனர். பிற்பகல் 4 மணி அளவுக்கு மசூதிக்கு மறுபடியும் சென்றனர். பாபாவுக்கு நமஸ்காரம் செய்தனர். பாலாராம் மிகுந்த பணிவுடன் பாபாவின் பாதங்களை பிடித்து விட்டார். பாபா ஸ்லீமை முன்னே நீட்டி அவரை புகை குடிக்கும்படி சைகை காட்டினார். புகை குடிக்கும் பழக்கம் இல்லாதவராயினும் பாலாராம் சிலீமை ஒரு பிரசாதமாக ஏற்று சிரமப்பட்டு புகையை இழுத்தார். பின்னர் சிலீமை பாபாவின் கையில் திருப்பிக் கொடுத்துவிட்டு நல்லுணர்ச்சியுடன் வந்தனம் செய்தார். பாலாராமுக்கு அது ஒரு அதிர்ஷ்ட தினம். அன்றிலிருந்து அவரை பீடித்திருந்த ஆஸ்துமா நோய் ஒழிந்தது. அவர் பூரணமாக நிவாரணம் பெற்றார். அந்த ஆஸ்துமா நோய் ஒரு நாள் 2 நாள் விவகாரம் அன்று. 6 முழு ஆண்டுகளாக இருந்து வந்த பீடிப்பு. அவருடைய காதில் மந்திரமோதி வியாதியை ஒழித்தாரோ சிலீமின் பிரதாபம் அத்தகையது. சிலீமிலிருந்து புகையை ஓர் இழுப்பு இழுத்துவிட்டு பணிவுடன் வணக்கம் தெரிவித்தவாறு சிலீமை திருப்பிக் கொடுத்தார். அப்போதிலிருந்து ஆஸ்துமா அவரிடமிருந்து தொலைந்து போயிற்று. மறுபடியும் தொந்தரவு செய்யவே இல்லை. ஆயினும் நடுவில் ஒரே ஒரு நாள் பாலாராம் குக்கும் இருமலால் அவதியுற்றார். எல்லாரும் வியப்படைந்தனர். காரணம் யாருக்கும் தெரியவில்லை. பின்னர் விசாரித்த போது பாபா அந்த நாளில்தான் உடலை ஒகுத்தார் என்பது எல்லாருக்கும் தெரிய வந்தது. பக்தர்களுக்கு சூசகமாக தெரிவித்தாரோ பாபா? பாலாராம் என்று இருமலால் அவஸ்தைப்பட்டாரோ அன்றுதான் பாபா தேகத்தை விடுத்து இவ்வுலகத்திலிருந்து கிளம்பினார். இதுவே அவர் பாலாராமுக்கு காட்டிய குறிப்பு. அன்று தொட்டு சாகும் வரை ஒரு நாளும் அவர் மறுபடியும் இருமலால் அவஸ்தைப்படவில்லை. இந்த ஸ்லீம் அனுபவத்தை யாராலாவது மறக்க முடியுமா? ஆக துறந்த சகோதரர்களின் தரிசனம் செய்த நாள் வியாழக்கிழமையாதலால் சாவடி ஊர்வலமும் நடந்தது. அவர்களுடைய ஆனந்தம் இரட்டித்தது. அந்த நாள் என்றுமே மறக்க முடியாத நாள் ஆயிற்று. இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரை பாபாவின் எதிரே மசூதியின் முற்றத்தில் தாளங்களும் மிருதங்கங்களும் பக்கவாத்தியங்களாக ஒலிக்க மனதை ஈர்க்கும் இனிமையான பஜனை நடைபெறும். ஒரு புறம் அபங்கங்களை பாடியவாறே மறுபுறத்தில் பல்லக்கு ஜோடிக்கப்படும். பல்லக்கு தயாரானவுடனே பாபா சாவடிக்கு ஊர்வலமாக நடந்து செல்வார். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபம் உண்டாகட்டும்.